ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RMSI. இது நம்ம தமிழின் ட்ரெஷர் ஜோன். இங்க நான் ஷேர் பண்ண போறது திருக்குறள், ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், உலக நீதி, மூதுரை மாதிரி நம் பழைய நெறி நூல்களின் அர்த்தங்களும் லைஃப் லெசன்ஸும். சிம்பிளா சொல்லணும்னா ஓல்ட் தமிழ் விஸ்டம் இன் டுடே ஸ்டைல். ஒவ்வொரு வீடியோவும் உங்களை இன்ஸ்பயர் பண்ணும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். So, subscribe பண்ணுங்க, bell icon press பண்ணுங்க. Let's learn, grow and do good together. This is RMSI. தகரவருக்கம். தகரவருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் தாய் எழுத்து தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். தக்கோன் என விரி. பெரியோர்கள் உன்னை நல்லவன் என்று புகழும்படி நடந்து கொள். தானமத விரும்பு. தானம் செய்வதை விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். வேதத்தினால் வர்ணிக்கப்பட்ட பரம்பொருளின் அடிபற்று. தீவினை அகற்று. தீச்செயல்களை செய்யாதே. துன்பத்திற்கு இடம் கொடேல். துன்பத்தில் ஆழ்த்தும் செயல்களை செய்து விடாதே. துன்பத்தை ஆராய்ந்து கொண்டே இருக்காதே. தூக்கிவினை செய். நன்கு ஆராய்ந்து எந்த செயலையும் செய். தெய்வம் இகழேல். கடவுள் நிந்தனை செய்யாதே. தேசத்தோடு ஒத்து வாழ். ஊரோடு ஒத்து வாழ். தையல் சொல் கேளேல். சிறு விஷயங்களை பொருட்படுத்தும் இவ்வுலக சுகங்களில் ஆசை கொள்ளும் குணத்தையே இயல்பாக கொண்ட பெண்கள் சொல்லை கேட்காதே. தொன்மை மரபேல். நம் பழைய மரபு, வழக்கம், பண்பாட்டை ஒருபோதும் மறந்து விடாதே. தோற்பன தொடரேல். தோல்வி நிச்சயம் என்று தெரிந்த செயல்களை செய்யாதே. நகரவருக்கம். நகரவருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் நா எழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். நன்மை கடைப்பிடி. நன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்வாயாக. நாடு ஒப்பன செய். உன்னுடைய நாட்டில் உள்ளோர் ஒத்துக்கொள்ளக்கூடிய காரியங்களையே செய். நிலையற் பிரியேல். உன்னுடைய நல்ல நிலையிலிருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. நீர் விளையாடேல். நீர்நிலைகளில் விளையாடாதே. நுண்மை நுகரேல். நோயை தரும் சிற்றுண்டிகளை அதிகமாக உண்ணாதே. நூல் பல கல். பல நூல்களை கற்று அறிவை வளர்த்துக்கொள். நற்பயிர் விளை. நெல் பயிரை விவசாயம் செய். நேர்பட ஒழுகு. தவறான வழியிலே செல்லாமல் நேர்மையான வழியிலே நடப்பாயாக. நைவினை நணுகேல். அழிவு செயல்களின் பக்கம் போகாதே. நெய்ய உரையேல். பயனில்லாத சொற்களை பேசாதே. நோய்க்கு இடம் கொடேல். வியாதி வராமல் உடலை பார்த்துக்கொள். நன்றி.